இன்னைக்கு குக்கு வித் வில்லேஜ்ல கேப்ப களியும் கருவாட்டு குழம்பு கிராமத்துல நாங்க சமைக்க போறோம். வாழை மீன் கருவாடுங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. முட்டி வலி கை கால் வலி எல்லாம் தெரிச்சு ஓடி போயிருங்க. கேப்ப மாவு நம்ம சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வெங்காயம் போதுங்களா இல்லை நிறைய போடணுங்களா? கருவாடு எப்படி சூப்பராக சுத்தம் பண்ணுறோன்னா கருவாடு பார்க்குறப்பே சும்மா எண்ணெய், கருவேப்பிலை, வெட்டி வைத்த சின்ன வெங்காயம், உப்பு, கத்திரிக்காய், கருவாட்டு குழம்புல கத்திரிக்காய், கருவாடு, வாழை கருவாடு, மஞ்சள் தூள், அரைத்தெடுத்த சின்ன வெங்காயம் சுவையை கூட்டுமுங்க. அரைத்து வைத்த தேங்காய், தக்காளி,
அரைத்து வைத்த மல்லி, போதும் அவ்வளோதான். அதை குடிக்க வச்சுக்கோ. புளி கரைசல், நல்லா நீச்சல் அடிச்சுட்டு வாழை மீன் கருவாட்டு குழம்பு போய் இன்னைக்கு ஒரு பிடிக்கும் போது பயங்கரமா இருக்குங்க. வாங்க சாப்பிடலாம். மணி அடிச்சா சோறுங்கிற மாதிரி டொங்குன்னு தட்டி போடுறீங்க. ஏய் ஓடாத ஓடாத. கருவாட்டுக்கும் கேப்பக்களிக்கும் செம ருசியா இருக்குங்க. அருமையா பிரமாதம். அண்ணனை சொல்ல விடுறாரு. வாழை மீன் கருவாட்டு குழம்புக்கும் கேப்ப